தேங்க்யூ ஜீசஸ், பிரைஸ் யூ ஜீசஸ், ஹalleluya. ஆண்டவருடைய வார்த்தை ஒரு விதை போன்றது அப்படின்னு நம்ம பார்த்துட்டு வரோம். அது புது வாழ்வளிக்கக்கூடியது, ஆற்றல் வாய்ந்தது, வல்லமை மிக்கக்கூடியது, புத்துயிர் தரக்கூடியது. 1 பேதுரு 1 சொல்றது போல, நீங்கள் அழியக்கூடிய வித்தினால் அல்ல, மாறாக உயிருள்ளதும் நிலைத்திருப்பதுமான அழியா வித்தாகிய கடவுளின் வார்த்தையால் புது பிறப்பு அடைந்துள்ளீர்கள். நாம் புது பிறப்பு அடைந்துள்ளோம். எப்படி ஒரு புதிதா பிறந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டம் அளிக்கிறதோ அதே போலவே ஆவியில புதிதா பிறந்த நமக்கு கடவுளுடைய வார்த்தையானது ஊட்டம் அளிக்கிறது. 1 பேதுரு 2 மற்றும் 3 சொல்றது போல, புதிதாக பிறந்த குழந்தைகள் போல் வஞ்சகமற்ற வார்த்தையாகிய பாலை அருந்த ஆர்வமுள்ளவர்களாயிருங்கள். இதை அருந்துவதால் நீங்கள் மீட்பில் வளர்வீர்கள். ஒரு குழந்தை பிறந்தது முதலே அது பாலுக்காக அழும். எல்லோருக்கும் தெரியும். குழந்தை பிறந்த உடனே அது பால் கேட்டு அழும். குழந்தை பிறந்து முதல் 4 நாள் வர்ற பாலானது மஞ்சள் நிறத்துல வரும், ஆரஞ்சு கலர்ல வரும். அது மிகுந்த சக்தி வாய்ந்ததா இருக்கும், ஆற்றல் வாய்ந்ததா இருக்கும். மிகுந்த குறைந்த அளவே அந்த பாலை அந்த குழந்தை குடிக்கும். ஆனா மிகுந்த சக்தி வாய்ந்ததா அது இருக்கும். பசிக்காக அழுற குழந்தைய அம்மா எப்படி மார்போடு அணைத்து பால் கொடுப்பாங்களோ அதே போலவே குழந்தை எப்படி அதை போராடி இந்த பாலை குடிக்க கத்துக்கொள்ளுதோ அதே போல புது பிறப்படைந்த நமக்கு நம் பரலோக தந்தை தன் மார்போடு அணைத்து இறை வார்த்தை அருந்துவதற்கு நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். இவ்வாறு இவ்வளவு ஊட்டம் தரக்கூடிய சக்தி வாய்ந்த தாய்ப்பாலானது வெள்ளை நிறத்துல இருக்கும். அதே போலவே ஆட்டோட பால், மாட்டின் பால், மற்ற விலங்குகளிலிருந்து வர பாலும் வெள்ளை நிறத்துல இருக்கும். ஆனால் தாய்ப்பாலானது மற்ற விலங்குகளுடைய பால்ல இருந்து வேறுபட்டே காணப்படுகிறது. அதே போலவே விவிலியத்தில் உள்ள வார்த்தைகளுக்கும் மற்ற புத்தகங்களில் உள்ள வார்த்தைக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. ரெண்டுமே ஒன்னா நமக்கு தெரியலாம், வார்த்தைகள் ஒன்னா தெரியலாம், எழுத்துக்கள் ஒன்னா தெரியலாம். ஆனா அதோட அர்த்தம், அதுல புதைந்திருக்கிற அர்த்தமானது முற்றிலும் வேறுபட்டு காணப்படுகிறது, முற்றிலும் மாறானது. உதாரணத்துக்கு நம்ம அன்பு என்கிற வார்த்தையை நம்ம எடுத்துக்கலாம். விவிலியத்துல குறிப்பிடுற அன்புங்கிற வார்த்தை எதை குறிக்குது? கடவுளோட அன்பை குறிக்குது. நிபந்தனையற்ற அன்பு, அன்கண்டிஷனல் லவ், அகாபே லவ், அதை குறிக்குது. ஆனா மற்ற புத்தகங்கள்ல காணப்படுற அன்புங்கிற வார்த்தை உலக பிரகாரமான அன்பை குறிக்குது, பாவத்துக்கு இட்டு செல்ற அன்பு குறிக்குது. அதே போல விவிலியத்தில் உள்ள வார்த்தை என்னும் விதையானது கடவுளின் சக்தியை, ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியதா, வல்லமை மிக்கதா இருக்குது. அம்மா தன் குழந்தையை எவ்வாறு மார்போடு அணைக்கும் பொழுது குழந்தைக்கும் தாய்க்கும் உள்ள அன்பானது, உறவானது பலப்படுகிறதோ, குழந்தை தன் உடலை தன் பிஞ்சு கரங்களால் தழுவும் பொழுது, தாய் குழந்தையை தன் கரங்களால் தொட்டு அணைக்கும் பொழுது 2 பேருக்கும் உள்ள உறவு எவ்வளவு பலப்படுகிறதோ அதே போன்று ஒருவர் விவிலியத்தில் உள்ள வார்த்தையை படிக்கும்போது, தியானிக்கும் பொழுது பரலோக தந்தைக்கும் அவருக்குமான உறவு பலப்படுகிறது. நம்ம எல்லோருக்கும் தெரியும், குழந்தை பிறந்தது முதல்ல 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம குழந்தைக்கு பால் கொடுப்போம். கட்டாயம் 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை குழந்தை பாலை குடிக்கும். அதே போல கிறிஸ்துவில் புது பிறப்பு அடைந்த ஒருவர் அதிக நேரம் இந்த வார்த்தையில செலவிட வேண்டும். குழந்தையானது பால் அருந்துவது போல நாமும் வார்த்தையை தியானிக்க வேண்டும், வார்த்தையில் அதிக நேரம் செலவிட வேண்டும். இதுல மிக முக்கியமானது என்னன்னா, எப்படி ஒரு குழந்தை வயிறு நிறைய பால் குடித்த ஒரு குழந்தைய அம்மா அதை ஏப்ப விடுவதற்காக அதை முதுக தடவி விடுவாங்களோ அதே போல இறை வார்த்தையை படிக்கும் நம்மளும் தன் உள்ளத்துல பதித்து அதை தம் வாழ்வுல படிப்பவர்களாக மட்டும் இல்லாம செயல்படுத்துபவர்களாக நம்ம இருக்கணும். அதன்படி நடப்பவர்களாகவும் அதை பின்பற்றுபவர்களாக நடக்கும் பொழுது அந்த வார்த்தையில் உள்ள உண்மை நம்மை விடுவிக்கும். 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை பால் குடிக்காம அந்த குழந்தை ஞாயிற்றுக்கிழமைக்கு ஒரு தடவை மட்டும், ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் பால் குடிக்கிறத குழந்தையா இருந்தா அந்த குழந்தை ஆரோக்கியமானதாக இருக்குமா? அந்த குழந்தையோட நிலைமை எப்படி இருக்கும்? அதே போல அநேக கிறிஸ்தவர்களுடைய வாழ்க்கையும்
அப்படிதான் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் கலந்து கொள்கிறவர்களாக மட்டும் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இறை வார்த்தையில் கவனம் செலுத்தாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்கும் நபரின் வாழ்க்கையானது மிகவும் பரிதாபத்திற்குரிய நிலைமையில இருக்குது. நம்ம எல்லோருக்கும் தெரியும், தாய்ப்பால் மிகுந்த சக்தி வாய்ந்தது. அதுல நிறைய விட்டமின்ஸ், மினரல்ஸ், நிறைய சக்திகள், நிறைய ஆற்றல் புதைந்து கிடக்குது. அதே போலவே இறை வார்த்தை மிகுந்த சக்தி வாய்ந்தது, வல்லமை வாய்ந்தது, ஆற்றல் மிக்கது. இதை தியானிக்கும் பொழுது புத்துயிர் அளிக்கக்கூடியதா நமக்கு இருக்குது. ஒரு குழந்தை பிறந்த உடனே அந்த குழந்தைக்கு பல்லு இருக்காது, நடக்க தெரியாது, ஓட தெரியாது. ஆனா அந்த குழந்தையோட அம்மாவுக்கு அதை எதை பத்தியுமே கவலை இருக்காது. ஏன் கவலை இருக்காது? எந்த மன அழுத்தம் இருக்காது, கவலையும் இருக்காது. ஆனா ஒண்ணு மட்டும் அந்த அம்மாவுக்கு தெரியும், இந்த பாலை அடிக்கடி கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு மட்டும் அந்த அம்மாவுக்கு தெரியும். இந்த பாலை கொடுக்க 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 படிப்படியா ஒவ்வொரு உறுப்பா வளர ஆரம்பிக்கும். குழந்தை தவள ஆரம்பிக்கும், அதுக்கப்புறம் நடக்க ஆரம்பிக்கும், ஓட ஆரம்பிக்கும்ங்கிறது அங்க அந்த அம்மாவுக்கு நல்லா தெரியும். அதே போலவே இந்த இறை வார்த்தையை நம்ம முதல்ல தியானிக்கும் பொழுது, படிக்கும் பொழுது, நமது உள்ளத்துல நிறுத்தும் பொழுது நம்மளுடைய சூழ்நிலை மாறாதது மாதிரி இருக்கலாம். அதே மாதிரியே நம்ம பிரச்சனைகள்ல எந்த மாற்றமும் இல்லாத மாதிரி நமக்கு தெரியலாம். நம்ம கண்ணால பார்க்கிற எந்த பிரச்சனையிலையும் கவனம் செலுத்தாம இறை வார்த்தையை மட்டும் நம்ம உள்ளத்துல நிறுத்தி அதையே தியானிக்கிறவர்களாக, அதையே நம்ம 24 மணி நேரமும் சிந்திப்பவர்களாக, நம்ம வாழ்க்கையில அதை செயல்படுத்துபவர்களாக நம்ம இருக்கும் பொழுது, இறை வார்த்தையே உட்கொள்வதில் கருத்தா இருக்கும் பொழுது கடவுளின் வாக்குறுதிகள் நம் வாழ்வில் வெளிப்படுவதை நம்ம பார்க்க முடியும். ஆவிக்குரிய வாழ்க்கையில வளர்ச்சி அடைவதை நம்ம கண்ணால பார்க்க முடியும். இறை வார்த்தை நம் உள்ளங்களில் வரும் பொழுது அது நம்மில் ஒன்றாக செயல்படுகிறது. அதே போலவே கடவுள் இறை வார்த்தை வழியாக நம் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் வந்து செயல்பட ஆர்வமாக இருக்கிறார் மற்றும் நம்மில் ஒரு பகுதியாக அவர் செயல்பட விரும்புகிறார். 1 பேதுரு 2வது அதிகாரம் 3வது வசனத்தில் கூறியது போல சுவை என்கிற வார்த்தையை நம்ம எடுத்துக்கலாம். சுவையானது எவ்வாறு நம்மள ஒன்றா கலக்குதோ அதே போலவே இறை வார்த்தையை சுவைக்கும் பொழுது அது நம்மில் ஒன்றாக கலக்குது. எப்படி பார்த்தல், தொடுதல், கேட்டல் நம்மள ஒரு பகுதியா இருக்குதோ அதே போலவே சுவையும் நம்மள ஒரு பகுதியாகவே அது மாறுது. இறை வார்த்தையை நம்ம சுவைக்கும் பொழுது அது நம்மள ஒன்றா கலக்குது. அன்பின் பரலோக பிதாவே, இந்த வார்த்தையை எங்களுக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றுகிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம். இந்த ஆவிக்குரிய பாலை அருந்துவது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாங்கள் இன்றைக்கு கற்றுக்கொண்டோம். இந்த ஆவிக்குரிய பாலை அருந்துவதால் எங்கள் உடல் ஊட்டமட்டும் நாங்கள் பெற்றுக்கொள்ளாமல் சுகம், பலன், ஆவிக்குரிய அனைத்து நலன்களையும் நாங்கள் பெற்றுக்கொண்டோம். நன்றி இயேசுவே. இந்த இறை வார்த்தையை தியானிக்கும் பொழுதும் படிக்கும் பொழுதும் ஒரு தாய் குழந்தைக்கு பால் ஊட்டுவது போல் பாலானது எவ்வாறு குழந்தைக்கு முக்கியமானதோ அதே போல் இறை வார்த்தையை படிப்பதும் அதன்படி நடப்பதும் அதன்படி வாழ்வதும் மிகவும் அவசியமானது என்ற ரகசியத்தை நாங்கள் கற்றுக்கொண்டோம். இறை வார்த்தையை இரவும் பகலும் நாங்கள் படித்து அதை தியானித்து அதை எங்கள் வாழ்வில் செயல்படுத்துபவர்களாக நாங்கள் இன்று இருப்போம். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். உடலில் உள்ள சோர்வு, மனதில் உள்ள அவிசுவாசம், பாவ சிந்தனை, இந்த ஆவிக்குரிய பாலை அருந்துவதற்கு உள்ள அனைத்து தடைகளையும் இயேசுவின் நாமத்தினாலே உடைத்தெறிகிறேன். அனைத்து தேவையற்ற சிந்தனைகளும் நீங்கி போவதாக. நாங்கள் உலகத்தில் கற்றுக் கொடுக்கும் அன்பை பின்பற்றாமல் அகாபே லவ், நிபந்தனையற்ற உமது அன்பை பின்பற்றி வாழ்பவர்களாக எங்கள் வாழ்வில் கடைபிடிப்பவர்களாக இருப்போமாக. அன்பின் இயேசுவே, உமது நாமத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த பாலை அருந்துபவர்கள் பாவத்திலிருந்து விடுபட்டவர்களாக, பாவ இச்சையிலிருந்து விடுபட்டு விலகி இருப்பவர்களாக இருப்பார்களாக. இந்த இறை வார்த்தை அவர்களை மென்மேலும் பரிசுத்த தலத்திற்கு அழைத்து செல்வதாக. அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நேர்மை வழியில் நடப்பவர்களாக இருப்பார்களாக. நன்றி இயேசுவே. இந்த அபிஷேகம் இப்பொழுதே ஊற்றப்படுவதாக. பெற்றுக்கொள், பெற்றுக்கொள், பெற்றுக்கொள். இந்த அக்னி அபிஷேகம் உங்கள் ஒவ்வொருவர் மேலும் இருப்பதாக, நிரப்பப்படுவதாக. இரவும் பகலும் இந்த பாலை அருந்துபவர்களாக மாறுவார்களாக. இப்பொழுதே மாறுவார்களாக.
இயேசுவின் அக்கினி அபிஷேகம் உங்களிடமிருந்து தேவையற்ற பொய்களை நீக்கி போடுவதாக. உங்களில் உள்ள மனக்கசப்புகள், உள்ளங்களில் உள்ள மனக்கசப்புகள் மறைந்து போவதாக. உங்கள் உள்ளம் புது பிறப்பு அடைவதாக. இயேசுவின் இரத்தத்தால் உங்கள் எண்ணங்கள், மனக்கசப்புகள் கழுவப்படுவதாக. பழைய தேவையற்ற ஞாபகங்கள் கழுவப்படுவதாக. இந்த பாலை அருந்தும் நீங்கள் இயேசுவின் மகிமையை பெற்றவர்களாக மாறுவார்களாக. நீங்கள் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சிறந்த எதிர்காலத்தை பெறுவார்களாக. இந்த பால், ஆவிக்குரிய பாலானது எங்கும் கிடைக்கப்படாது. ஆனால் உம்முடைய பிரசனத்தில், உம்முடைய வார்த்தையில் இது இருக்கிறது. இந்த வார்த்தையை இரவும் பகலும் உள்ளத்தில் நிறுத்தி தியானிக்கும் அனைவருக்கும் சாத்தானின் பிடியிலிருந்து விடுபட்டவர்களாக இருப்பார்களாக. இன்றே விடுதலையை பெற்றவர்களாக மாறுவார்களாக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.